டைம் என்ன அது இந்த டைமுக்கு ஏன் எந்த இல்லை நேற்று எல்லாம் மழை பெஞ்சுதா. இப்போ வந்து காலையில் குளிர்னால சீக்கிரமாகவே முளைப்பு வந்துருச்சு. மணி வந்து ஒரு 6:05 இருக்குது. உனக்கு என்ன? நீ போய் தூங்கு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. பார்ப்போம் வானத்தை பாருங்கள், நல்லா இப்போது 6 மணி தான். ஆனால் க்ளவுட்ஸ் எல்லாம் பயங்கர கிளியராக இருக்குது. இப்போ எதுக்கு வண்டி எடுக்கிற? எங்கே போகிற? நானா ஊர் சுற்றலான்னு போகிறேன். ஊர் தான் சுற்ற முடியல, பெரிய வண்டி கிடையாது, சின்ன வண்டி தான். ஏய் செக்யூரிட்டி ரூமா? ஆமாம், உள்ளே வந்து பேட்டு ஸ்டம்ப்பு எல்லாம் எடுத்துகிட்டு கிரிக்கெட் விளாட போகிறேன். வரியா? வரேன். புழுவாத, நீ வந்தாலும் அங்கே ஆட முடியாது. ஏன் ஆட முடியாது? வேணாம், நானே போய்க்கிறேன். கைஸ், சண்டே ஏர்லி மார்னிங் ஒரு 6:30 7 o'clock வந்து மேட்ச் ஸ்டார்ட் பண்ணோன்ட்டு ஒரு 6:45 எல்லோரும் அசம்பிள் ஆக சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் நான் ஒரு 6:30 போல் தான் கிளம்புனேன். அண்டு ப்ரீவியஸ் டே நல்ல ரெயின், சைட்லலாம் பாருங்கள் தண்ணி இருக்குது. அண்ட் ரெய்னி சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பி வெரி கேர்ஃபுல். மழை பெய்கிறப்பையும் சரி மரத்துக்கு கீழே நிற்காதீங்க. மழை பெஞ்சு முடிஞ்சால் கண்டிப்பாக ரோடு ஓரமாக வந்து போகாதீங்க. ஏன்னா இந்த மண்ணெல்லாம் வந்து குவிஞ்சிருக்கும். அண்ட் தெர் ஆர் சான்சஸ் தட் ஸ்கிட்டியாக இருக்கும். அதனால் வந்து ஸ்லோ அண்ட் ஸ்டடி, நல்ல சிக்னல்ஸ், ஹேண்ட் சிக்னல்ஸ் காட்டுங்க. கொஞ்சம் எதிர்க்க வர வண்டிலாம் இருந்ததுன்னா யூ கேன் ஸ்டில் மேக் ஜெஸ்டர்ஸ். அப்படி இல்லைன்னா வந்து நல்லாவே சிக்னல்ஸ் போடுங்க, இண்டிகேட்டர் யூஸ் பண்ணுங்கள். ரைட் சேஃப், ஸ்டே சேஃப். ரொம்பவே வந்து எக்ஸ்ட்ரா காஷியஸாக இருங்க. அண்ட் முடிஞ்ச வரைக்கும் அந்த மழை பெய்கிற டைமில் இஃப் யூ கேன் அவாய்ட்னா அவாய்ட். மழை முடிஞ்சதுக்கப்புறமா நல்லா சேஃபாக கேர்ஃபுல்லாக போங்க. அண்ட் திஸ் கிரிக்கெட் பிச் வேர் வி ஆர் ரெகுலர்லி பிளேயிங் வந்து இஸ் க்ளோசர் டு பாக்மனை பின்னாடி தான் இருக்குது. நான் அப்படியே ஓப்பனாக அப்ரப்டாக நான் வேர் வி ஆர் பிளேயிங்னு ஐ வில் நாட் டெல். நீங்கள் யாருன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் போட்டாங்கன்னா பார்க்கலாம். ஜஸ்ட் தட் எங்களுக்கு அந்த ஸ்லாட் வந்து எப்பயுமே அவைலபிளாக இருக்குது, ஈஸி. ஒரு ஹேசல் எதுவும் கிடையாது, முன்னாடி புக் பண்ணோம் அப்படி இப்படின்ட்டு. வி ஆர் ரெகுலர் டு திஸ் பிச் ஆல்மோஸ்ட் ஃபார் த லாஸ்ட் 8 months 8-9 monthஸாக வந்து நாங்கள் ரெகுலராக பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் ஓனர் இஸ் வெரி ஃப்ரெண்ட்லி. அதனால் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்தது கிடையாது. வி நெவர் மிஸ். அப்பப்போ வந்து வி பிளான், அப்போ மட்டும் நாங்கள் வி டேக் அ பிரேக் ஃப்ரம் பிளேயிங் ரெகுலர்லி. அப்படி இல்லைன்னா வந்து சாட்டர்டே சண்டே பை டிஃபால்ட் வந்து வி ப்ளே ஹியர். அண்ட் இட்ஸ் ஃபன். கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் இம்ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா இட் இஸ் கோயிங் டு பி ரியலி வர்த். அப்படி தான். இது எல்லாம் வந்து காலையில் டு டூ டியூட்டிஸ், ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் மாதிரி பிஸ்கெட்டு, வாட்டர் பாட்டில். ஏன்னா வந்து இந்த சன் இஸ் கிவிங் அஸ் ரியல் என்ன சொல்கிறது டஃப் டைம். ஒரு இப்போலாம் ஒரு 8:30 இல்லைன்னா ஒரு 9 o'clock நல்லா பல்ல காட்டிக்கிட்டு வெயில் இருக்குது. அண்ட் எல்லாரும் ட்ரெயின் ஆயிடுறாங்க. ஸோ ஐ எம் டாக்கிங் அபவுட் தீஸ் டாக்ஸ் அட்ராசிட்டிஸ் ஹைட்ரேட் ஆகும். ஸோ இவங்கெல்லாம் வந்து த க்ரௌட் தட் ஐ ப்ளே வித். If this pitch owner is losing customers na because of these two. வீடியோலயே சொல்லியிருக்கிறேன் அந்த டாக்ஸ் பற்றி. இப்போ பார்ப்போம் பேக்ரவுண்டில் அது வருதான்னு சொல்லிட்டு. ஓவர்லேப் ஆகும் வாய்ஸு. வில் சி. Yeah, to cut a long story short, you'll see me very often now and rainy season has started. Do enjoy and safety இருக்கட்டும். And இந்த ரெஸ்டாரண்ட் பற்றி என்னோட இன்னொரு சேனலில் வீடியோஸ் கம்மிங் சூன். பை.